வெல்கம் டு மன்சோறு சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பட்டர் சிக்கன் தான் வந்து பண்ண போகிறோம். வாங்க அதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் ஒன்று எடுத்திருக்கேன். பேன் வந்து நல்லா சூடானதும் இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து எடுத்திருக்கேன். பட்டர் வந்து நல்லா உருகட்டும். பட்டர் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து அந்த பட்டர்லேயே வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து பூண்டு, இஞ்சி இது வந்து நல்லா பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் வந்து அந்த பட்டர்லேயே வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு அதோட பட்டரோட வாசமும் ப்ளஸ் பூண்டோடதும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம், கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன், இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 300 கிராம் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் ஒரு மூடி போட்டு நல்லா சிம்லேயே வந்து வேக விட்டுறலாம். வாங்க, 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இப்போ இதை ஓப்பன்லேயே வந்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேக விட்டுறலாம். ஏன்னா அந்த தண்ணிலாம் சுருண்டு நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ரை இதில் வர்றதுக்கு நம்ம வச்சுருக்கலாம். பாருங்கள், தண்ணிலாம் சுருண்டு நம்மளுடைய சிக்கன் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போது இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுடைய பட்டர் சிக்கன் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த பட்டர் சிக்கன் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.